உன்னை நீ தேடும் போதுதான் நீ ஞானியா. அதனால்தான் நான் சொல்றது, கடவுளை தேடாதீங்க, முதல்ல உங்களை தேடுங்கன்றது. நீங்க யாருன்னு தெரிஞ்சா கடவுள் யாருன்னு தெரியும். உங்களை யாருன்னு தெரியாத வரை கடவுள், அது எந்த மதத்து மனுஷனா இருந்தாலும் சரி, அதுதான் முடிவு. அப்படிப்பட்ட முடிவான நிலையே கொஞ்ச நாள் பக்தி தேவை, சர்ச்சு போகணும், மசூதி போகணும், இந்து கோயில்கள் போகணும், எல்லாம் தேவை. அது வளர்ச்சி, மனசுல ஒரு நம்மளோட உயர்ந்த பொருள் இருக்குதுன்னு உணர்றதுக்கு தேவைப்படுது. ஆனா அதுவே முடிவு வேறு இருக்கக்கூடாது. இதெல்லாம் உணர்த்துற கடவுள் யார்? அதை நான் அறியவனவா, நான் மனிதனாச்சே, அறிவு மனிதனாச்சே, நான் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு தனக்குள்ளவே தேடி தன்னை பார்க்கறது தான் மோட்சம், முக்தி. அப்படி தன்னை பார்க்கிற நிலையை தான் ஒவ்வொரு மனிதனும் உருவாக்கிக்கும் போது அவனுக்கு தன்னென்ற ஒரு தைரியம் வருது. யாரும் தேவையா, கடவுளுக்கு தான் என்னை காப்பாற்றணும். எந்த மாதிரியான தள்ளாட்டத்தில், எந்த மாதிரியான குழப்பத்துங்களுக்கும் அவன் ஈடுபட மாட்டான்.